ஹலோ எவ்ரிவன். நம்ம இன்னைக்கு பேரண்டத்தின் இயல்பு அப்படின்ற ஒரு டாப்பிக்கை பத்தி பார்க்க போறோம். இந்த பேரண்டத்தின் இயல்பு அப்படின்னா பேரண்டம் இந்த பிரபஞ்சத்தை மீன் பண்ணுது. ஸோ இந்த பிரபஞ்சம் இதுக்குள்ளதான் வந்து பார்த்தோம்னா நம்ம இது வரைக்கும் பார்க்கக்கூடிய எல்லா விதமான நட்சத்திரங்கள், அப்புறம் கிரகங்கள், துணைக்கோள்கள், கோள்கள் இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா இதுக்குள்ள அடங்கியிருக்கு. ஒட்டுமொத்த இது வரைக்கும் பார்க்கக்கூடிய தொலைநோக்கியை வச்சு பார்த்த எல்லா விதமான பொருட்கள், பருப்பொருட்களும் இதுக்குள்ள அடங்கிருது. ஸோ இதுதான் பிரபஞ்சம்னு சொல்லிட்டு சொல்றோம். அந்த பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு, அந்த பிரபஞ்சம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு, பிரபஞ்சத்தோட இயல்பு எப்ப ஏற்பட்டது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த பிரபஞ்சத்துக்குள்ள பார்த்தோம்னா விண்மீன் திரள்கள், அது நட்சத்திர கூட்டங்கள்னு சொல்லிட்டு சொல்லலாம். எக்கச்சக்கமான நட்சத்திரங்கள் சேர்ந்த அந்த தொகுதியை தான் விண்மீன் திரள்கள்னு சொல்லுவோம். இங்கிலீஷ்ல சொல்றதா கேலக்சிஸ்ன்னு சொல்லலாம். ரைட்டா. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான விண்மீன் திரள்கள், கிரகங்கள், நட்சத்திரங்கள், விண்கற்கள், செயற்கைக்கோள்கள் இதெல்லாமே சேர்ந்து ஒரு டோட்டல் ஒரு தொகுதியை தான் நம்ம என்னன்னு சொல்றோம் பிரபஞ்சம் சொல்றோம். இந்த பிரபஞ்சத்தை பத்திய படிப்பை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னு பார்த்தோம்னா வானியல்னு சொல்லுவோம். இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு, அது எப்படி அழியும், இந்த மாதிரி பிரபஞ்சத்தை பத்திய படிப்பை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா வானியல்னு சொல்லுவோம். ஸோ இந்த வானியல் கருவிகள், அதாவது இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாச்சுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு தேவையான கருவி எது முதல் மூல கருவி என்னன்னு பார்த்தோம்னா தொலைநோக்கி தான். தொலைநோக்கியை கண்டுபிடிச்ச பின்னாடி தான் பிரபஞ்சத்தை பற்றிய படிப்பு ரொம்ப ரொம்ப வேகமா பயங்கரமான வேகத்துல வளர்ந்துருச்சு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா போன நூற்றாண்டு வரைக்கும் ஒட்டுமொத்த பிரபஞ்சமே நம்மளுடைய விண்மீன் திரள், நம்ம பால்வெளி விண்மீன் திரள்னு சொல்லுவோம். நம்ம வாழ்க்கக்கூடிய நம்ம சோலார் சிஸ்டம் பால்வெளி விண்மீன் திரள்ல ஒரு அங்கம் தான். ஸோ இது மட்டும்தான் பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போன நூற்றாண்டு வரைக்கும் நம்பிட்டு இருந்தாங்க. பட் இந்த நூற்றாண்டு பார்த்தோம்னா நம்ம விண்மீன் திரள் மாதிரி ஒரு ட்ரில்லியன் கணக்கான விண்மீன் திரள்கள் பிரபஞ்சத்துல இன்னும் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ரைட்டா. ஸோ ஒரு 4 நூற்றாண்டுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நம்ம சூரிய குடும்பம் மட்டும்தான் பிரபஞ்சமே அப்படின்ற கோட்பாடு இருந்தது. ரைட்டா. ஸோ ஒட்டுமொத்த நம்ம சூரிய குடும்பத்துல என்ன இருக்கு, சூரியன் இருக்கு, அண்ட் தென் ஒரு 8 கோள்கள் சூரியனை சுத்தி வருது, அண்ட் தென் எக்கச்சக்கமான துணைக்கோள்கள் இருக்கு. இது மட்டும்தான் ஒட்டுமொத்த பிரபஞ்சமே அப்படின்ற கோட்பாடு தான் 1600 வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கப்பட்ட தொலைநோக்கினாலதான் நமக்கு இந்த வேகமான வளர்ச்சி, பிரபஞ்சம்ன்றது இதை விட ரொம்ப ரொம்ப பெரியது அப்படின்றது நிலைக்கு இப்ப வந்திருக்கும். ரைட்டா. ஸோ அப்போ இதுக்கும் முன்னாடி 1600க்கும் முன்னாடி நம்ம பிரபஞ்சத்தை பத்திய கோட்பாடு என்னவா இருந்தது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தோட மையம் பூமி தான் அப்படின்ற கோட்பாட அதாவது கிபி 100 கிபி 200ல பார்த்தோம்னா தாலமி அப்படின்ற ஒரு வானிலை அறிஞர் முன் வச்சார். அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பிரபஞ்சம் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துக்குமே மையம் பூமி தான். பூமியை சுத்தி தான் நம்ம எல்லா விதமான அந்த இடத்துல அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே நட்சத்திரம் சூரியன் மட்டும்தான். ரைட்டா. அந்த நேரத்துல அவங்களுக்கு சூரியனும் ஒரு நட்சத்திரம் அப்படின்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த கிபி 200ல பார்த்தோம் அப்படின்னா தாலமி அப்படின்ற ஒரு வானிலை அறிஞர் என்ன சொன்னாரு அப்படின்னு பார்த்தோம்னா பூமி தான் பிரபஞ்சத்தோட மையம், பூமியை சுத்தி தான் எல்லா விதமான கிரகங்கள் எல்லாமே சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படின்ற கோட்பாடை மொத்தத்துல முன் வச்சாரு. பிகாஸ் நமக்கே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இப்போ நார்மலா நமக்கு இந்த இயற்பியலை பத்தி ஒரு எந்த விதமான அறிவும் இல்லாம இருந்தா நம்மளுடைய வெறும் கண்ணுக்கு அப்படிதான் தெரியும். ஏடா பிகாஸ் பூமி அப்படி பிக்ஸ்டா நம்ம மூவ் ஆகிற மாதிரியே தெரியல, இயங்குற மாதிரியே தெரியல. பூமி அப்படியே ஸ்டேபிளா இருக்க மாதிரி தான் இருக்கு. அண்ட் தென் பார்த்தோம்னா கிழக்குல சூரியன் உதிக்குது, அண்ட் தென் மேற்குல மறையுது. ஸோ அப்படி சூரியன் அந்த பூமியை சூரியன் சுத்தி வர மாதிரி ஒரு அப்பியரன்ஸ் நமக்கு இருக்கு. ரைட்டா. ஸோ அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா கிழக்குல உதிக்கிற மாதிரி இருக்கும், மேற்குல மறையிற மாதிரி இருக்கும். அப்ப அவருடைய அந்த பீரியட்ல அவர் கண்ணுக்கு என்ன அப்சர்வேஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லா விதமான கோள்கள், நட்சத்திரங்கள், விண்கற்கள் இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா பூமியை தான் சுத்தி வந்துட்டு இருக்கு, பூமி தான் பிரபஞ்சத்தோட மையம் அப்படின்ற மாதிரி ஒரு கோட்பாடை முதல்ல தாலமின்னு ஒரு வானிலை அறிஞர் முன் வச்சாரு கிபி 200ல. ரைட்டா. ஸோ இந்த கோட்பாடை தான் என்ன சொல்லுவோம்னா புவி மைய கோட்பாடுன்னு சொல்லுவோம். ஆர் அனதர் வேர்ட்ஸ் ஜியோசென்ட்ரிக் தியரின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கோட்பாடு படி பூமி தான் பிரபஞ்சத்தோட சென்டர். ரைட்டா. பூமி தான் பிரபஞ்சத்தோட சென்டர். ஸோ இந்த பூமியை சுற்றி தான் எல்லா விதமான ஸ்டார், நட்சத்திரங்கள் அண்ட் பிளானட் எல்லாமே பார்த்தோன்னா பூமி தான் சுற்றி வருது அப்படின்ற கோட்பாடை முதல்ல முன் வச்சாரு டாலமி.
ஸோ இவரோட கோட்பாடு அந்த டயத்துல வந்து வானியல் இயக்கங்களை ஓரளவுக்கு விளக்கியது. ஸோ இது வந்து பார்த்தோன்னா நிலவின் வெவ்வேறு படிநிலைகள். ஸோ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நிலாவுக்கும் சூரியனுக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். ரைட்டா? நிலா அப்படின்னா என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நிலான்றது ஒரு சூரியன் மாதிரி ஒளியை உமிழக்கூடிய ஒரு நட்சத்திரம் கிடையாது. நிலா வந்து பூமி மாதிரி ஒரு கிரகம் தான். ஸோ பட் அப்படியே நிலா ஒயிட் கலர்ல ஒளிருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அது அதோட சொந்த வெளிச்சம் கிடையாது. சூரியன் இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம்னா இந்த ரூம் இருக்கு. ரைட்டா? ரூம்ல ஒரு குண்டு பல்பை எரிய விடுறீங்க அப்படின்னா, இந்த குண்டு பல்பை எரியுறது விச் மீன்ஸ் ஒளி உமிழுது. ரைட்டா? குண்டு பல்பை ஒளி உமிழுது. பட் பக்கத்துல கூடிய சுவர் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஒளியை உமிழல, அது ஒளியை பிரதிபலிக்குது. ஸோ ஒளியை உமிழ்றதுக்கும் ஒளியை பிரதிபலிக்கிறதுக்கும் வித்தியாசம் புரியுது இல்லை? ஸோ ஒளியை உமிழக்கூடிய ஒரு ஒளி மூலம் தான் பார்த்தோன்னா சூரியன். அண்ட் ஒளியை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மூலம் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம நிலா. ஸோ இப்போ நிலா மேல சூரிய வெளிச்சம் படுறப்போ நிலா நமக்கு எப்படி தெரியுது அப்படின்றதுதான் நமக்கு நிலாவோட வெவ்வேறு படிநிலைகள். நிலாவுக்கும் சூரியனுக்கும் இடையில பூமி வர்றப்போ அந்த சூரியனிலிருந்து நிலா மேல உள்ளக்கூடிய ஒளியை பூமி கொஞ்சம் மறைச்சுக்கிறோம். ரைட்டா? ஸோ அப்படி மறைக்கிறப்ப ஏற்படக்கூடிய படிநிலைகள் தான் என்னன்னு சொல்றோம்னா வெவ்வேறு படிநிலைகள்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ரைட்டா? ஸோ வெவ்வேறு படிநிலைகள்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அண்ட் இதுதான் வந்து பார்த்தோம்னா இப்போ கம்ப்ளீட்டா வந்து இப்போ சூரியன் இங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரைட்டா? சூரியன் வந்து பார்த்தோம் அப்படின்னா கரெக்டா சூரியன் இங்க இருக்கு. சூரியன் ஒளியை உமிழ்ந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஒளி வந்து இப்போ நிலா இந்த இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரைட்டா? இந்த இடத்துல இருக்குன்னா கம்ப்ளீட்டா சூரியனோட ஒளி எல்லாமே இந்த பக்கம் தான் ஒழுகும். அண்ட் இந்த பக்கம் நிலாவோட வெளிச்சம் ஃபுல்லா கம்ப்ளீட்டா இருட்டா தான் இருக்கும். ரைட்டா? ஒரு பால் எடுத்துக்கோங்க. பால் மேல இந்த பக்கம் இந்த டார்ச் லைட் அடிச்சு பாருங்க, தெரியும் உங்களுக்கு. ரைட்டா? அப்போ பூமியில இருந்து நம்ம பாக்குறப்போ நிலா வந்து இருட்டா இருக்கும். விச் மீன்ஸ் அதுதான் அமாவாசைன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சேம் நிலா வந்து இப்ப இங்க இருக்கு அப்படின்னா பூமியில இருந்து நம்ம பாக்குறப்போ பாதி வெளிச்சமான பகுதியாகவும் பாதி இருட்டான பகுதியாகவும் தெரியும். பிகாஸ் சூரியனோட ஒளி வந்து பார்த்தோன்னா இங்க இருந்து விழுந்துட்டு இருக்கு. ஸோ இங்க இருக்கிறப்பையும் பாதியா தெரியும். அண்ட் தென் இது வந்து வெவ்வேறு படிநிலைகள். நிலாவுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட அந்த இயக்கங்களை பொறுத்து வெவ்வேறு மாதிரி மாறும். ஸோ ஃபுல்லா வந்து பிறை நிலால இருந்து கொஞ்சமான அந்த பிறை வந்து வளரும். அதை வளர்பிறைன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அண்ட் தென் கம்ப்ளீட்டா பௌர்ணமியா மாறும். அண்ட் தென் வந்து பார்த்தோன்னா மறுபடியும் தேய்பிறைன்னு சொல்லுவோம். அண்ட் தென் இது வந்து மறுபடியும் நிலா அந்த இருட்டோட அளவு அதிகமாயிட்டே வரும். தென் கம்ப்ளீட்டா வந்து மறுபடியும் இருட்டா மாறிடும். ஸோ இது வந்து பூமிக்கும் நிலாவுக்கும் இடையில அந்த சூரிய வெளிச்சம் எந்த ஆங்கிள் எப்படி படுது அப்படின்றத பொறுத்து இந்த வெவ்வேறு படிநிலைகள் வந்து உருவாகும்.